Hello AZ family, welcome back to our channel. இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஆ தான் இருக்கும். நான் லாஸ்ட் vlog-லேயே மென்ஷன் பண்ணியிருந்தேன் நாங்கள் இந்த வீட்டுக்கு இப்போ தான் புதுசாக மூவ் பண்ணியிருக்கிறோம்னு. ஸோ இந்த வீட்டுக்கு ஏற்ற ஃபர்னிச்சர் ஷாப்பிங் தான் இன்றைக்கி போயிருந்தோம். கேல்கரியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கர வெதர் சேஞ்சஸாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டுக்கு மழை, தென் ஸ்னோ அண்ட் ஹேல், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக ஃபுல் vlog பாருங்கள், உங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைம் போல் மழை பெய்யக்குள்ள ஏதாவது சரி சூடாக ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யலாம்னு சொல்லி மசாலா போண்டா செஞ்சுருந்தோம். ஸோ அதோட ரெசிபியும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். ஐக்கியா போன டைம் டிஃப்ரெண்டான டெக்கோர்ஸ் அண்ட் ஐடியாஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஃபுல் vlog பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். பேபி கிடைச்சதுலேருந்து முதல் மாதிரி எனக்கு ஏர்லி மார்னிங் எழும்புறதுக்கு கிடைக்கிறதில்ல. பிகாஸ் அவர் நைட் ஃபுல்லாக முழிச்சிருப்பார். அவரோட நானும் முழிச்சிருக்கிறதால மார்னிங் கொஞ்சம் நேரம் நான் தூங்குவேன். பட் இன்றைக்கி மார்னிங் நான் ஏர்லியாகவே எழும்பிட்டேன். ஸோ சன்ரைஸ் பார்க்குறதே கிடச்சிச்சு. கொஞ்சம் நேரம் வெளியில் நின்று அந்த மார்னிங் சவுண்ட் அண்ட் ப்ரீஸை பார்க்குறதே கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜாரா குட்டி எழுந்துட்டாங்க. அவங்க இன்றைக்கி பேன் கேக்ஸ் வேணுமென்று கேட்டிருந்தாங்க. நான் யூஸ்வலி ட்வைஸ் அ வீக் பேன் கேக் செஞ்சு கொடுப்பேன். ஸோ அவங்களுக்கு நடுவில் நியூட்டெல்லா போட்டு செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க மார்னிங் எழுந்து வரக்குள்ளேயே கேட்டுருவாங்க இன்றைக்கி இது தான் ப்ரேக்ஃபாஸ்ட் வேணுமெண்டு. ஸோ எனக்கும் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு அதையே செஞ்சு கொடுக்குறது. ஸோ பேன் கேக்ஸ் நான் ஆல்ரெடி ப்ரீமேட் மிக்ஸ் தான் வாங்கி வச்சுருக்கிறேன் காஸ்கோவில். ஸோ ஈஸியாக ஜஸ்ட் அதுக்குள்ளே எக்ஸ் அண்ட் மில்க் ஆட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்செடுக்கிறது தான். ஸோ அவங்களுக்கு குட்டி குட்டியாக பீசஸை வெட்டி கொடுத்தேன்டா அவங்க சோஃபாவில் இருந்து டிவி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நாங்களும் இன்றைக்கி ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு பேன் கேக்ஸ் தான் சாப்பிட்டோம். இன்றைக்கி வெளியில் போகிற வேலை கொஞ்சம் இருக்குது. இந்த வீட்டுக்கு நாங்கள் இப்போ தானே புதுசாக மூவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ கொஞ்சம் திங்ஸாக இப்போ தான் நாங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வரோம். நாங்கள் டொராண்டோவில் இருந்து வரக்குள்ளே எங்களோட மோஸ்ட் ஆஃப் த ஃபர்னிச்சர்ஸை நாங்கள் விற்றுட்டு தான் வந்தோம். ஹாஃப் ப்ரைஸுக்கு அவசரமாக நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து எப்படியும் வீடோட கண்டிஷனை பார்த்துட்டு எல்லாம் வாங்குவோம்னு தான் பிளானோட வந்திருந்தோம். ஸோ இப்போ வாங்கியிருக்கிற வீடு நாங்கள் முதல் இருந்த வீடை விட பெருசு. ப்ளஸ் நாங்கள் டொராண்டோலேருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிலே ஆகிட்டு வாரத்துக்கு. ஸோ இப்போ தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு வரோம். நவ் இஸ் த பர்ஃபெக்ட் டைம் தான் இப்போ தான் ஃபர்னிச்சர் ஷாப்பிங் போகிறோம் இந்த வீட்டுக்காக. ஃபர்னிச்சர் ஷாப்பிங்கு வந்தாலே ஐக்கியா தான் எல்லாருக்கும் தோணும். நான் இதுக்கு முதலும் ஐக்கியா vlogs போட்டிருக்கிறேன். பட் டொராண்டோவை பொறுத்த வரைக்கும் ஐக்கியா ரொம்பவே ஃபேமஸ். நிறைய லொக்கேஷன்ஸ் இருக்குது. பட் கேல்கரி அதுவும் ஃபுல் ஆல்பர்ட்டாவில் ஒரே ஒரு லொக்கேஷன் தான் இருக்குது, கேல்கரி நார்த் வெஸ்ட்டில். ஸோ நாங்கள் இருக்கிறது வந்து நார்த் ஈஸ்ட். ஸோ எங்களுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். இது ஒரு 30-40 மினிட்ஸ் பிடிச்சிச்சு வாரத்துக்கு. பட் இது ஒரே லொக்கேஷன்ன்றதால ரொம்பவே பிஸியாகவும் இருக்கும். ஸோ நாங்கள் நேரத்தோடயே வந்துட்டோம் இன்றைக்கி. நான் இதுக்கு முதல் vlogsலாம் சொல்லியிருப்பேன் நாங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் தான் கூடுதலாக பண்ணுறேன். அதே மாதிரி வீட்டுக்குரிய சாமான்கள் மோஸ்ட் ஆஃப் த திங்ஸ் நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டோம், இன்னும் டெலிவரி ஆகலை. பட் இப்போ ஐக்கியாவுக்கு வந்த ரீசன் வந்து இங்கே வந்தாக்கா குட்டி திங்ஸ், இந்த வீட்டுக்கு டெக்கோர்ஸ், ப்ளஸ் நாங்கள் கொஞ்சம் டேபிள் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கணும். ஆமா அங்க போட்டிருக்கே. எந்த ஒரு பெரிய கடைக்கு போனாலும் கட்டாயமாக ஒரு ஃபுட் கோர்ட் இருக்கும். நம்மளோட வழக்கம் படி நம்ம சாப்பிட்டுட்டு தான் ஷாப்பிங் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு பில்லை வச்சா தான் நம்மளுக்கும் திருப்தி. ஸோ நம்ம போன உடனே என்டர் ஆன உடனே ஃபுட் கோர்ட் தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டுக்கே ஃபுட் கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு ஐஸ்கிரீமும் ஒரு சினமன் பன்னும் வாங்கினோம். இங்கே சினமன் பன் வந்து சூடாக சுட செய்வாங்க. ஸோ அது ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ப்ளஸ் இவங்களோட மெனுவில் இப்போ புதுசாக ஸ்ட்ராபெரி வீகன் ஐஸ்கிரீம் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் ட்ரை பண்ணோம், நல்லா இருந்துச்சு. Zara, do you like it? What is that? எலிவேட்டர் விட்டு வந்த உடனே ரைட் சைடில் பேக்ஸ் அண்ட் ட்ராலிஸ் இப்படி இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ண போகிறீங்கன்னா பேக் எடுக்கலாம், இல்லாட்டி ட்ராலிஸை உருட்டிட்டு போகலாம். இல்லாட்டி எங்களை மாதிரி பெரிய ஷாப்பிங் பண்ண வந்திருக்கீங்கன்னா பெரிய காட்டும் எடுக்கலாம். நாங்கள் எடுத்த ரீசன் வந்து ஜாரா குட்டியை வச்சு தள்ளிட்டு போகலாம்னு. வெளியில் இப்போ பெருசாக நாங்கள் 2 ஸ்ட்ராலர் கொண்டு வரையில. இப்படி ஷாப்பிங் போகிற டைம் ட்ராலிலேயே கார்ட்லேயே அவைய வச்சுட்டோம்னா ஈஸியாக தள்ளிட்டு போகலாம். என்ன தம்பி? I want this. Yeah. நல்லா ராக் பண்ணுதா? It looks nice.
மேல upstairsல போட்டா நல்லா இருக்கும். It's only $200. $200. ஆமா. Yeah, only that one. நிறைய பேர் காமெண்ட்ஸ் ப்ளஸ் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபார் ப்ரெக்னென்சி வெயிட் லாஸ் ப்ளஸ் எப்படி ஆக்டிவாக இருக்கிறேன்ட்டு. இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் வெயிட் கெயின் பண்ணினதே இல்லை. அது ஜஸ்ட் மை பாடி டைப். ஸோ ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு பாடி டைப் இருக்குது. யாரும் யாரோடையும் கம்பேர் பண்ணேன்னு தேவையில்லை. ஆக்டிவாக இருக்கத்தான் வேணும். எனக்கு தேர் இஸ் நோ சாய்ஸ் பிகாஸ் 2 பிள்ளைகளை நான் தனியாக தான் பார்க்குறேன். ஸோ நான் ஐ கேன் நாட் ரெஸ்ட் ஓர் லேசியாக இருக்கே இல்லை. எனக்கு அப்படி ஒரு சாய்ஸ் இல்லை. ஐக்கியாவுக்கு வந்த ரீசனே இப்படி குட்டி குட்டி க்யூட் திங்ஸ் பார்த்து வாங்குறதுக்கு தான். ஸோ இந்த வேஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. Ara, do you like it? That's a box. You don't get in it. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மக்ஸுமே ஐக்கியாவில் வாங்கினது தான். அவங்களோட மக்ஸ் கலெக்ஷன் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த முறை ப்ளூ, டார்க் ப்ளூ அண்ட் லைட் ப்ளூ கலெக்ஷன்ஸ் தான் இருந்துச்சு. உண்மைக்கும் சொல்ல போனால் லைஃப் ரொம்பவே மாறிட்டு. முதல் ஷாப்பிங் போகிறேன்டாலே எனக்கு ஷூஸ், மேக்கப், ட்ரெஸ்ஸஸ் தான் பிடிக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியான ஷாப்பிங்ஸ் தான் பிடிச்சிருக்கு. ஸோ க்ரோசரி ஷாப்பிங், வீட்டுக்கான ஷாப்பிங், பிள்ளைகளுக்கு ஷாப்பிங். ஸோ லைஃப் ரொம்பவே மாறிட்டு. எதிர்பார்க்கவே இல்லை. பட் இப்படி சொந்த வீடுண்டு வந்ததுக்கு பிறகு நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம். அதுக்கெண்டு மெனக்கெட்டு ஷாப்பிங் போயிட்டு நம்மளோட விஷனை ரியாலிட்டிக்கு கொண்டு வரதே ஒரு தனி ஃபீலிங் தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட ஃபுல் கார்டன் செக்ஷனே இருக்குது. நாங்கள் இந்த முறை கார்டனிங் பண்ணலாமட்டு தான் பிளான். பட் இப்போ கேல்கரியில் வெதர் கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருக்குது. ஒரு நாளைக்கு டொர்னேடோ வருது, ஒரு நாளைக்கு ஸ்னோ வருது. சம்மர் டைமில் இதெல்லாம் நடக்கிறது அன்யூஷுவல். ஸோ அதால் நாங்களும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கிறோம் கார்டனிங்கில். கொஞ்சம் மெதுவாகவே பண்ணலாமட்டு. ஸோ இதுதான் இவங்களோட வேர் ஹவுஸ் செக்ஷன். ஸோ நம்ம டேபிள்ஸ் எதுவும் வாங்குறேன்னா இங்கால தான் வந்து நம்ம கலெக்ட் பண்ணணும். நான் பெருசாக டீட்டெயில்டாக ஐக்கியா பற்றி இந்த விலாகில் மென்ஷன் பண்ணலை. இதுக்கு முதல் ஐக்கியா விலாக்ஸ் போட்டிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம என்ன திங்ஸ் வாங்க போகிறோம்ன்ட்டு ஒரு ஐடியா இருக்கும்ல. ஸோ அதை சர்ச் பண்ணால் அது எந்த ஐலில் இருக்குன்னு நம்மளுக்கு காட்டும். ஸோ அங்கே போய்ட்டு பிக்கப் பண்ணுறது தான். ஐக்கியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் எல்லாமே செய்யணும். பில்ட் பண்ணுறது அது பீசஸ் ஆட்டம் தான் வரும். அவ்வளோ தானா? ஓகே. வீட்டுக்கு தேவையான பெரிய ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் நாங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிட்டோம். அவங்க ஹோம் டெலிவரி பண்ணுற மாதிரி. பட் நாங்கள் இன்றைக்கி பிக்கப் பண்ணது வந்து ஒரு டீ டேபிள். எங்கள் டிவி செட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு டீ டேபிள் ப்ளஸ் ரூமுக்கும் ஒரு டேபிள் தேவைன்னு சொல்லி பிக்கப் பண்ணோம். அது ப்ளூவில் தான் நாங்கள் ஆன்லைனில் பார்த்தோம். பட் நேரில் வரக்குள்ள ப்ளூ அவுட் ஆஃப் ஸ்டாக். ஸோ நாங்கள் பிளாக்ல தான் எடுத்தோம். வீட்டுக்கு தேவையான குட்டி குட்டி திங்ஸும் கொஞ்சம் கிடச்சிச்சு. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ செல்ஃப் செக் அவுட்டுக்கு வந்தாச்சு. இப்போ மெஜாரிட்டியான இடத்துல செல்ஃப் செக் அவுட் வந்துட்டு இதுக்கு முதல்லாம் கேஷ் ரெஜிஸ்டரால் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ எல்லா கடைகள்லையும் செல்ஃப் செக் அவுட் வந்துட்டு. ஸோ இது ஃபாஸ்டர். நம்மளே செக் அவுட் பண்ணிவிட்டு நம்மளே பே பண்ணிவிட்டு போகிற மாதிரி தான். மெனக்கட்டு லைனில் நின்று மெதுவாக மூவ் பண்ணணுமெண்டு இல்லை. இது ஈஸியர் அண்ட் ஃபாஸ்டர், டைம் கன்சியூமிங்கும் இல்லை. ஷாப்பிங் முடிச்சுட்டு போகிற வழியிலே மழை ஸ்டார்ட் ஆகிட்டு. பட் குட் திங் நாங்கள் ஏர்லியாகவே இறங்கிட்டோம். இல்லாட்டி 2 பேரோடையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்போம் இந்த மலைக்குள்ளே. கேல்கரியில் இப்போ வெதர் கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக தான் இருக்குது. டெய்லி மழை பெய்கிறது இங்கே யூஸ்வல் தான். பட் இன்றைக்கு கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. என்னடா சத்தம்ன்ட்டு பார்த்தாக்கா வெளியில் ஐஸ் மழை கொட்டிட்டு இருந்துச்சு. இதுக்கு பேர் வந்து ஹேல். இங்கே இருக்கிறாக்க சொன்னாங்க வளமையாக இதை விட பெருசாக டென்னிஸ் பால் சைஸ்லாம் கொட்டுமெண்டு. பட் இது தான் எங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஹேல் கேல்கரியில். டொராண்டோவில் ஹேல் நாங்கள் பார்த்து தான் இருக்கிறோம். லாஸ்ட் இயரும் ஹெவியாக தான் இருந்துச்சு டொராண்டோவில். பட் இது தான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேல்கரியில். இந்த முறை சம்மர் ஒழுங்காகவே இல்லை. நான் தான் சொல்லுவேன் இந்த முறை ஒழுங்காக சம்மர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு கிடைக்கதே இல்லை. அண்ட் டெய்லி இங்கே மழையாக தான் இருக்குது. யூஸ்வலி ஸ்ப்ரிங் டைமில் தான் மழையாக இருக்கும். பட் கேல்கரியில் இந்த முறை அன்யூஷுவல் வெதர்ஸ் டூ மச்சாக இருக்குது.
ஈவினிங் டைம்ஸில் நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம் தானே, பட் இன்றைக்கி மழை பெய்யுது. ஸோ சூடாக ஸ்பைஸியாக எதாவது சரி சாப்பிடுவோம்னு சொல்லக்கூட தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க மசாலா போண்டா செய்வோம்ண்டு. வளமையாக பூரிக்கு செய்கிற மாதிரி ஒரு பொட்டேட்டோ மசாலா தான் நான் செஞ்சுருந்தேன். இட்ஸ் ரியலி ஈஸி டு மேக். ஸோ நீங்கள் பொட்டேட்டோஸை நல்லா அவிச்சிட்டு ஸ்மாஷ் பண்ணி சைடில் வச்சுக்கணும். ஒரு பேனில் ஆயில் போட்டு கடுகு சீரகமெல்லாம் போட்டு அது கொஞ்சம் பாப் பண்ணி வரக்குள்ளே நீங்கள் வெங்காயம் பச்சை குச்சிக்காய் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் அது ப்ரௌனாக வரங்காட்டிலும் சாட்டே பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பொட்டேட்டோஸை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு உங்களுக்கு வேறு எதுவும் மசாலா வேணுமென்றாலும் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சமாக கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணியிருந்தோம். நான் க்ரீன் பீஸும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா லோ ஹீட்டில் வச்சிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸுக்கு எல்லாம் சேர்ந்து பைண்ட் ஆன மாதிரி வரும். அதுக்கப்புறம் பால் பிடிச்சி ஒரு சைடில் வச்சிடலாம். போண்டா மிக்சருக்கு ஜஸ்ட் கடலை மாவும் உப்பும் கொஞ்சமாக பேக்கிங் பவுடரும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயும் நாங்கள் கொஞ்சம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கிறோம். கரம் மசாலா அண்ட் சில்லி பவுடர் கொஞ்சம் ஃப்ளேவர் இருக்காண்டி, பட் ஃப்ளேவர் உங்களுக்கு ஆல்ரெடி உள்ளுக்கு இருக்கிறது போதுமெண்டா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதை டிப் பண்ணிவிட்டு நீங்கள் பொரிச்செடுக்கிற மட்டும்தான். ஸோ சிம்பிள் டு மேக். வீட்டில் இருக்கிற கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை வச்சே செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ளஸ் இந்த ரெயினுக்கு நல்லாவே இருந்துச்சு. Yummy, Zara? Pakoda? Say bonda. Bonda. Yeah. Do you like it? Okay. Do you like it? Yummy? போண்டாவை அப்படியே சாப்பிடலாம். பட் நாங்கள் கொஞ்சமாக கோகனட் சட்னி சைடில் செஞ்சுருந்தோம். ஸோ ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்குள்ள அந்த காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் ஐஸ் மழை கொட்டினுச்சு. இப்போ வந்து ஸ்னோ கொட்டிருக்கு. எல்லாமே ஒரே நாளில் நடக்கக்குள்ளே என்னடான்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா மார்னிங் வந்து ரியலி ஹாட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஸ்னோ ஐஸ் மழை, இப்போ ஸ்னோ. ஸோ எல்லாமே ஒரே நாளில் நடக்குது. வித்தியாசமாக இருக்குது. இப்போ கேல்கரியில் இப்படி தான் வெதரை ப்ரிடிக்ட் பண்ணவே எல்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு மார்னிங் வாங்கிட்டு வந்து டீ டேபிளை தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம்னு ஹஸ்பண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸ் டீ டேபிள் தான். ஏன்னா எங்களோட சோஃபா வந்து 3 பீஸ் ரிக்ளைனிங் சோஃபா. ஸோ 2 சைடும் ரிக்ளைன் ஆகும், மிடில் மட்டும் ரிக்ளைன் ஆகாது. ஸோ நாங்கள் மிடில் வைக்கிற மாதிரி தான் ஒரு டீ டேபிள் இவ்வளோ நாளும் தேடிட்டு இருந்தோம். ஏன்னா அது டூ பிக்காக இருந்துச்சுன்னா எங்களுக்கு ரிக்ளைன் பண்ணாத அளவுக்கு வந்துடும் சோஃபாவை. ஸோ நடுவில் மட்டும் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லா சைடுக்கும் ஓகேவாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு டேபிள் தான் தேடிட்டு இருந்தோம். ஸோ ஐக்கியாவில் மெஷர்மெண்ட்ஸ் படி பார்க்கலாம். ஸோ நான் மெஷர்மெண்ட் படி ஆன்லைனில் தேடின டைமில் இது பர்ஃபெக்டாக இருந்துச்சு. No, I don't want it. I don't eat sweet. I told you, right? Daddy have teeth problem. Yeah, broken. Yeah, that's why. நாங்கள் ஐக்கியாவுக்கு போகிற மெயின் ரீசனே நம்மளுக்கு எந்த திங்ஸ் வேணுமென்றாலும் நம்மளே ஓனாக பில்ட் பண்ணுற மாதிரி தான் வரும். ஸோ இண்டிவிஜுவல் பீசஸாக தான் வரும். இதே நம்ம ஒரு வேறு கடைக்கு போனோம்னா அது ஆல்ரெடி ப்ரீ பில்ட் ஆகிருக்கும். ஸோ அதை கொண்டு வரது வீட்டுக்கு கஷ்டம். அண்ட் சம்டைம்ஸ் நம்ம பெரிய திங்ஸ்ண்டா வீட்டுக்கு கொண்டு வந்து அது ரூமுக்குள்ளே எல்லாம் வைக்கக்குள்ள ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். ஸோ இப்படி இண்டிவிஜுவல் பீசஸாக இருந்துச்சுன்னா நம்மளே வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த லொக்கேஷனில் வச்சே பில்ட் பண்ணலாம். ஸோ அதை மூவ் பண்ணுறதுக்கு பெரிய ஹேசலாக இருக்காது. நீங்கள் லாஸ்ட் vlogலேயே பார்த்துருப்பீங்க நாங்கள் ஜாரா குட்டியோட கிளாசட்டை பில்ட் பண்ணது. அதுவும் ஐக்கியாவில் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். இதே வெளி இடத்துல வாங்குறேன்னா அது பில்ட் ஆகி வரும். ஸோ நாங்கள் மேலே தூக்கிட்டு வரதோ இல்லாட்டி ரூமில் லொக்கேட் பண்ணுறதோ எல்லாமே கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்படி இண்டிவிஜுவல் பீசஸாக வரக்குள்ள நம்மளுக்கு அசம்பிள் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் நம்மளுக்கு தேவையான லொக்கேஷன்லேயும் பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம். இந்த vlog இதோடய முடியுது. ஹோப் யூ ஆல் என்ஜாய் திஸ் vlog. உங்களுக்கு இது வித்தியாசமாக டிஃப்ரெண்டாக இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஆக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா make sure you like, comment and share. We'll see you in another video. Until then, take care. Bye-bye.